அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக ஒரு மினி விளாக் பார்த்துடலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் என்னென்னலாம் பண்ணேன் மதியம் வரைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா செம்ம கிளைமேட், செம்ம க்ளவுடியாக, செம்ம ரைனியாக சூப்பராக இருந்தது. ஜொஹானுக்கு பார்த்தீங்கன்னா பால் காய வச்சு அவனுக்கு கொடுத்தேன். ஜொஹான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குடிச்சிருக்கான் அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். கொடுத்த பாலில் பாதி தான் முடிச்சிருக்காரு சாரு. முடிச்சுட்டு ஒரே சிரிப்பு, ஒரே ஆட்டம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மறுபடியும் செம்ம மழை, ரொம்ப மழை. பார்த்திங்கன்னா காலிலேருந்து கொஞ்சம் தூரல் மாதிரி தான் போட்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே வந்துருச்சு. நான் வேறு இந்த மழையில் துணி வேறு காய போடணும் அப்படின்றதுக்காக சேரில் போட்டிருக்கேன், தண்ணியெலாம் வடிகட்டுறதுக்காக. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வத்த குழம்பு தான் செஞ்சேன், தொட்டுக்க அப்பளமும் அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியலும் தான் செஞ்சேன். குக்கரில் பார்த்திங்கன்னா சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.